Hello friends, welcome to GKS Info Tech. இன்னைக்கு நம்ம வீடியோவில் கேபிட்டல் ரேடியோ கம்பெனியில் 8-inch ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 8-inch ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரை நம்ம மிட் பாஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம எடுத்திருக்கிற மாடல் நம்பர் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா F200/100. இது 8-inchல 100 watts ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கரு. இதுலேயே 5 மாடல் நமக்கு இந்த சைஸில் வரும். 50 wattsல நமக்கு கிடைக்கும். அப்புறம் 100, 60, 150, 80 watts இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வாட்ஸில் நமக்கு 8-inchல நமக்கு கிடைக்கும். வேணுன்றவங்க என்ன மாதிரியானாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் ஒரே ஒரு இம்பிடன்ஸ் தான் நமக்கு வரும், 8 ohms மட்டும்தான் வரும். இதில் 4 ohms இதில் இருக்காது. இது ஒரு கம்ப்ளீட்டாகவே மேட் இன் இந்தியா கேபிட்டல் ரேடியோ கம்பெனி இவங்க தான் இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. பாக்ஸில் இதுதான் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கார்ட்டூன் பாக்ஸில் நம்ம ஓப்பன் பண்ணி இந்த பாக்ஸை பார்க்கலாம். இதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனும் நம்ம எப்படி கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன எப்படி எந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி ஆஃப் மேக்னெட் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன சைஸ் ஆஃப் மேக்னெட் கொடுத்துருக்குறாங்க, அண்டு கோனோட பேப்பர் என்ன மாதிரி குவாலிட்டியில் கொடுத்துருக்குறாங்க, இது எல்லாமே நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். ஒரு ஸ்பீக்கரை மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கவரில் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. தெரியும் நினைக்கிறேன். ஓகே ஸ்பீக்கரை வாங்கும்போது இந்த மாதிரி 2 சைடும் ஆப்போசிட் டைரக்ஷனில் தம்ப்நெயிலை வச்சு ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், ஏதாவது ரப் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். ஓகே, ஆகலை. பட் இந்த ஸ்பீக்கரை நம்ம டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி நல்லா ஹெவியாகவே இருக்குது. இதுலேயும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க 100 watts 200 watts பீக் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் RMS 100, 8 ohms கேபிட்டல் பிராண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட என்னென்னா இதோட மேக்னெட் தான் ரொம்ப ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இதில் யூஸ் பண்ணக்கூடிய மேக்னெட் பெர்மனண்ட் ஃபெரைட் மேக்னெட் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேக்னெட்டோட சைஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவுட்டர் டயாமீட்டர் 134 mm கொடுத்துருப்பாங்க. இன்னர் டயாமீட்டர் 60 ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இந்த மேக்னெட்டோட திக்னஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா 20 mm கொடுத்துருப்பாங்க. ஸ்பைடரும் நல்லாவே இருக்குது குவாலிட்டி. பட் இந்த பொலாரிட்டியும் நமக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரெட் அண்ட் பிளாக் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு மெட்டல் பாடி கொடுத்துருக்குறாங்க. இதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், இது ஒரு 8 ohms இம்பிடன்ஸ். இது 8-inch ஃபுல் ரேஞ்சு. இதோட பவர் ரேட்டிங் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா 100 watts அண்டு பீக் வால்யூம் பார்த்திங்கனாக்கா 200 watts இதில் இருக்கும். ரெசோனன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா 84 Hz இதில் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் 100 Hzலேருந்து 3.5 kHz வரைக்கும் இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சென்சிட்டிவிட்டி 94 dB இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணக்கூடிய வாய்ஸ் காயில் நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா 1.5 inches இதில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இதில் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல், ஆக்சுவலி இந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா, இந்த மெட்டீரியல் ஸ்பன் அண்ட் ஸ்டாம்ப்டு மைல்டு ஸ்டீலில் இதை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் மேக்னெட் இது ஆல்ரெடி சொல்லிட்டேன், பெர்மனண்ட் ஃபெரட் மேக்னெட் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இதில் யூஸ் பண்ணக்கூடிய வாய்ஸ் காயில் மெட்டீரியல் காப்பர், நல்ல ஹெவியாக இருக்குது. அண்ட் இதோட டோட்டல் நெட் வெயிட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா 2.74 kg இது வரும். மேக்னெட்டோட
சைஸையும் சொல்லிட்டேன். இதில் ஒரு சின்ன ஒரு அடிஷ்னலான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னாக்கா, இந்த மேக்னெட்டை தான் 12 இன்ச்சு கேபிட்டலோட சப்வூஃபரில் இதே சைஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே சைஸை இந்த 8 இன்ச்சில் 100 வாட்டுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. செக் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு பவர்டு ஆம்ப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா இதை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். வேறு லெவலில் வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டேன். பவர்டு ஆம்ப், நல்ல ஒரு ஹெவியான ஆம்பில் இதை ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. இதோட ஆடியோ டெஸ்ட் வந்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பட் பவர்டு ஆம்ப் என்கிட்ட இல்லை. ஒரு நார்மலான ஒரு ஆம்பில் போட்டு இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். அது இன்னும் நான் எடுத்து பார்க்கல, எப்படி ரிசல்ட் வருதுன்றதை நான் உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட்டு ஒரு சாங்ஸ் வந்து போட்டு, தமிழ் சாங்கே போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பட் பவர் ஆம்பில் போட்டால் வேறு லெவலில் கண்டிப்பாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.